guys, welcome back to New York. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கலன்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிட்டு நான் என்னென்னு சொல்கிறேன். வாங்க வீடியோ கூட போகலாம். இதுதான் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைட்லேருந்து அன்பாக்ஸ் பண்ணுறது. வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பெக்வான் பிராண்டோட atimea கேப்சூல்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நல்லாவே ரிசல்ட்ஸ் தருது, நல்லா ஒரு ஹேச்சிங் ரேட் தருது. 2 வாங்கிட்டேன். சரி எதுக்கும் ஸ்டாக் வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பீட்டா க்ரௌன் டைல் பீட்டா வந்து ப்ரீட் பண்ணி வந்து ப்ரைஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த ப்ரைஸ்க்காக தான் வந்து இந்த ஃபுட்டு. ஸோ atimea எப்படி ஹேட்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ atimea என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ atimea என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொய்னா டாஃப்னியா அதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அது மாதிரி தான் இது ஒன்று. ஸோ இந்த கேப்சூல் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் இருக்கும், ஒரு சின்னதாக எக்ஸ் இருக்கும். ஸோ அந்த எக்ஸு வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அந்த ஹேச்சிங் மெத்தட் தான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னென்னு மட்டும் பார்த்துக்கலாம். அந்த எக்ஸு வந்து போட்டு ஹேட்ச் பண்ணணும். ஸோ அந்த ஹேச்சிங் மெத்தட் அடுத்த வீடியோவில் வரும். ஸோ அந்த ஹேட்ச் பண்ணும்போது வந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு atimea ஒரு பூச்சின்னு வச்சுக்கோங்க, சின்னதாக இருக்கும். அது வந்து தண்ணிக்குள்ளே வந்து வந்துடும். இதில் இந்த முட்டை ஹேட்ச் ஆகி முட்டை எவ்வளோ பேருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சூலில் மினிமம் ஒரு 200 to 300 இருக்கும். ஸோ இது வந்து ப்ளூ ரிங் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ரிங் வைஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ப்ளூ ரிங்க்கு வந்து ஒரு ஹேச்சிங் ரேட்டு, ரெட் ரிங்கு, அப்புறம் வந்து ஒரு ரிங் இருக்குது. அந்த ஒரு ரிங்குக்கு அதுக்கேற்ற மாதிரி ஹேச்சிங் ரேட் வந்து கிடைக்கும். ஸோ ப்ளூ ரிங் தான் வந்து மோஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ப்ளூ ரிங்கை நானும் பார்த்துருக்கேன், மற்ற ரிங்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலி இந்த ரிங் மட்டும்தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பெக்கான் பிராண்ட், அதை சொல்ல மாட்டேன். இது வந்து பெக்கான் பிராண்டோடது. ஸோ இந்த பிராண்ட் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி நான் ஒன்று யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பெக்கான் பிராண்டோட ஒரு கேப்சூல் இந்த ஷீட் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். 1 மந்த்துக்கு வந்தது ஒரு ஷீட் வந்து ஒரு 1 மந்த் ஃபைட்டருக்கு வந்து 1 மந்த் இந்த பேபிஸ்க்கு 1 மந்த் வந்து ஃபீட் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு மாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் வளரணும். ஸோ இப்போ வந்து பெல்லட்ஸே வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எடுக்குது கொஞ்சம், அதனால் வந்து இது போட்டால் வந்து சீக்கிரமாக வந்து வளரும். ஸோ நிறைய ப்ரோட்டீன், நல்லா சீக்கிரமாக நல்ல கலரேஷன்ஸ்லாம் நல்லா வரும். ஸோ அதனால தான் வந்து இது வாங்கியிருந்தேன். இது யார்கிட்ட ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிங்ஸ்லி அவர்கிட்ட தான் வந்து ஆர்டர் பண்ணேன். அவரோட கான்டாக்ட் நம்பர் மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அண்ட் இங்கேயும் வந்து போடுறேன். ஸோ ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் அது 2 நிமிஷம் கைஸ் வந்து சொல்ல மறந்துட்டேன். கிங்ஸ்லி வந்து மெயின் வந்து ஒரு பீட்டாஸ் தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காரு. பீட்டாஸ் தான் வந்து மெயினாக சேல் பண்ணுறாரு. பெக்வான் கேப்சூல்ஸ் வந்து சும்மா வந்து அவர் அதுவும் வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ இதுதான் அவரோட பீட்டாஸோட வீடியோ. அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்துட்டு போயிருங்க. அவர்கிட்ட ஃபிஷ்ஷஸ் பீட்டாஸ் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அவரோட கான்டாக்ட் நம்பர் அதே தான். ஸோ பாருங்கள். ஸோ அவர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவர் வந்து இப்போ ஷிப்பிங் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. அப்படி இப்போ பண்ணுறாரா இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர் இப்போ ஷிப்பிங் பண்ணுறாரு. அப்படி பண்ணலன்னா வந்து கீழே கொடுத்துட்றேன். பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த லாக்டவுனில் வந்து ஷிப்பிங் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து ஷிப்பிங் இருக்குது தான். ஸோ இது வந்து ரொம்ப வந்து உங்கள் ஃபிஷ்ஷஸ் என்ன ஃபிஷ்ஷஸாக என்ன எடுத்துக்கோங்க, என்ன முட்டையிலேருந்து ஹேட்ச் ஆகி வர என்ன ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இந்த atimea கொடுத்தா செம்மையாக வளருது. இந்த atimea கொடுக்குறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் இந்த பெக்கான் atimea ரொம்ப ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து ஒரு 3rd டே பீட்டா வளர்ந்து பிறந்து ஒரு 3 நாள் ஃபஸ்ட்டு 3rd டே வந்து வினிகரியில் வந்து கொடுத்தேன். 4th டே கரெக்டாக 4th டே atimea ஹேட்ச் பண்ணி கொடுத்துட்டேன். செம்மையாக சாப்பிட்டுச்சு, ரொம்ப வந்து விரும்பி சாப்பிட்டுச்சு. நல்லா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து ரொம்ப நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இது வந்து ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப நல்லது கூட. ஸோ சீக்கிரமாக அது க்ரோத் ஆகிறதுக்கு அண்ட் ஃபின்னேஜ்னு ஒரு அந்த ஸ்டேஜ் இருக்கும். அப்போ தான் அந்த ஃபின்லாம் அது டெவலப் ஆகும்.
அந்த டைமில் வந்து இது கொடுத்தோம்னா செம்ம ஃபின், அந்த ஃபின் கலரு, அந்த டெய்ல் ஷேப்லாம் இருக்கும், அந்த டெய்ல் ஷேப்லாம் செம்மையாக வந்து வரும். டெய்ல் ஷேப்பு, அதோட கலரு அதெல்லாம் வந்து சூப்பராகவே வரும் இது கொடுக்குறனால. இது வந்து வாங்கணுன்னா சொல்லி இந்த மாதிரி கிங்ஸ்லி கிட்ட வாங்கிக்கோங்க. ஹோம் டெலிவரி கூட பாசிபிள் இருக்குது. ஸோ அவர்கிட்ட தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா வந்து சேஃபாக பேக் பண்ணியிருக்காரு, கரெக்டாக இருக்குது. நான் வந்து ஆர்டர் பண்ணி ஒரு 2 days இருக்கும்னு நினைக்கிறேன். 2 days இல்லை 1 day தான், 2 days நினைக்கிறேன். 2 days அடுத்த நாள் ஈவினிங், அடுத்த நாள் ஆமாம் ஈவினிங், மத்தியானம் கிட்ட வந்துச்சு. மத்தியானம் கிட்ட இது வந்து வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு என்ன ஃபிஷ்ஷஸாக இருந்தாலும் எக்லேருந்து ஆக்சுவலாக வந்து ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்கும் இதை ஃபீட் பண்ணலாம். கப்பி, மாலி எல்லாத்துக்குமே ஃபீட் பண்ணலாம். இந்த ஹை ப்ரோட்டீன்னு சொல்லலாம். இந்த ஹை ப்ரோட்டீன் ஃபிஷ் ஃபுட் இது ஹேட்ச் பண்ணுறதும் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வந்து இந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலன்னா வந்து ஏன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அந்த உங்களை கருத்தை கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக தெரிவிங்க. ஸோ அப்போ தான் வந்து இன்னொன்று நிறைய வீடியோஸ் போடுறதுக்கெலாம் நான் வந்து எப்படி போடலாம், எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்டை வச்சு தான் நான் வந்து பண்ண முடியும். ஸோ மறக்காமல் கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. அப்புறமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டு டாடா பை பை.